Shakthi TV in Good Morning Sri Lanka நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். எனவே இன்றைய தினம் ஒரு சிறப்பான நேர்காணலை உங்களுக்கு வழங்குவதற்காக தயாராக இருக்கின்றோம். இலங்கையில் மக்கள் மத்தியில் பிரபலமான ஒரு வர்த்தக நாமமாக இருப்பது சிங்க ஸ்ரீலங்கா. எனவே நிறைய இடங்களை நாங்கள் பார்த்துருக்கிறோம். எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களையும் கொள்வனவு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்தக நிறுவனமாக, வர்த்தக நாமமாக மக்கள் மத்தியில் நம்பிக்கையாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது சிங்க ஸ்ரீலங்கா நிறுவனம். எனவே நாங்கள் வீட்டில் நிறைய ஃப்ரிட்ஜெல்லாம் வாங்கி பாவிச்சு கொண்டிருப்போம். குளிர்சாதன பெட்டிகள் நிறைய இருக்கும். எனவே இதை எங்கே வாங்குறது, எந்த இடத்துல வாங்குறது, இதை நாங்கள் எவ்வாறு வாங்குவது, வாங்கும்போது கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்ன, வீட்டில் நாங்கள் எப்படி பயன்படுத்துறது போட நிறைய விடயங்களை சிங்க ஸ்ரீலங்கா நிறுவனம் சார்பாக 2 முக்கியமான அதிதிகள் இன்றைய தினம் எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக தயாராக இருக்கின்றார்கள். ஒருவர் மூத்த பொறியியலாளர், கிட்டத்தட்ட 45 வருடங்களுக்கு மேலாக இந்த துறையில் மிக நீண்ட அனுபவம் கொண்டவர் திரு யோக சபாபதி அவர்கள் இன்றைய தினம் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறோம். சரி. அதே நேரத்தில் சிங்க ஸ்ரீலங்கா நிறுவனம் சார்பாக ரெஃப்ரிஜரேட்டர் சம்பந்தமாக பிராண்ட் மேனேஜர் திரு தினேஷ் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் தினேஷ். வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறேன். சரி. குறிப்பாக சிங்க ஸ்ரீலங்கா நிறுவனம் என்று சொன்னாலே தெரியாதாக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு மக்கள் மத்தியில் பிரபலமான ஒரு நிறுவனமாக இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இப்போ எனர்ஜி கிரைசிஸ் அப்படின்னு சொல்லி இப்போ அடிக்கடி மேடைகளிலும் சரி, பொது இடத்திலும் சரி பேசி கொண்டிருக்கிறாங்க இல்லையா? உண்மையாகவே இது என்ன பதம்? எனர்ஜி கிரைசிஸ், சக்தி நெருக்கடி என்று சொல்லுவோம். சக்தி நெருக்கடி என்று சொன்னால் இப்போ சக்தி, நாங்கள் எங்களுடைய எந்த தொழிற்பாட்டுக்கும் சக்தி தேவை. எங்களுடைய என்று சொல்லும்போது அது ஒரு வீட்டு மட்டத்திலும் இருக்கலாம், அல்லது ஒரு நாட்டு மட்டத்திலையும் இருக்கலாம். நாடு என்று சொல்லி எடுக்கும் பொழுது தொழிற்சாலைகள் இயங்குவதற்கு, அல்லது விவசாய இயந்திரங்கள் இயங்குவதற்கு, வாகனங்களை ஓட்டித் திரிவதற்கு, எதுக்குமே எந்த தொழிற்பாட்டுக்குமே சக்தி தேவை. சாதாரணமான செயற்பாடுகளுக்கான சக்தி எங்களுக்கு கிடைப்பதில் தடங்கள் ஏதும் ஏற்படும் போது அதை நெருக்கடி என்று சொல்கிறோம், சக்தி நெருக்கடி என்று சொல்லுகின்றோம். அது அதை இறக்குமதியில் தடை ஏற்படலாம், ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு கிடைக்கிற இதில் தடை ஏற்படும் போது அதை சக்தி நெருக்கடி என்று சொல்கிறோம். இதே நாங்கள் வீட்டு மட்டத்தில் சிந்திப்போம் என்று சொன்னால், வீட்டு மட்டத்தில் எங்களுக்கு என்ன தேவை? சமையல் எரிவாயு தேவை, மின்சாரம் தேவை, இப்படி பல விஷயங்கள் பலவிதமாக எங்களுக்கு சக்தி தேவை. அது எங்களுக்கு கிடைக்காமல் போகும்போது அதையும் நாங்கள் சக்தி நெருக்கடி என்று தான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை வழங்கியிருந்தீங்க. அதே நேரத்தில் தினேஷ்கிட்ட கேட்கணும், உண்மையாக இப்போ நிறைய பேர் வீடுன்னு எடுத்துக்கொண்டாலே டிவி இருக்கணும், ஃப்ரிட்ஜ் இருக்கணும், அதுக்கு பிறகு தான் மற்ற விஷயங்கள்லாம் யோசிப்பாங்க. ஃப்ரிட்ஜ் நாங்கள் வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சமூகத்தில் சொல்கிறாங்க. அது பார்த்து வாங்கணும், இப்படி வாங்கணும், இது இருக்கணும் அப்படின்னு சொல்லிப்பா. நீங்கள் சிங்க ஸ்ரீலங்கா நிறுவனம் சார்பாக வந்திருக்கிறீங்க. இந்த ரெஃப்ரிஜரேட்டர் துறையில் வந்து நீங்கள் மிக நீண்ட அனுபவம் உங்களுடைய நிறுவனத்துக்கு இருக்குது. நான் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்க வரேன் அப்படின்னு சொன்னால் என்ன விஷயத்தை கவனிக்கணும்? ராஜ், முக்கியமான ஒரு கேள்வியை முதல்ல கேட்டிருக்கிறீங்க. மின் உபகரணங்களை நாங்கள் பாய்க்கும் போது எந்த உபகரணத்தை எடுத்தாலும் காலப்போக்கில் நீங்கள் தொடர்ந்து பாவிக்கக்குள்ள அதுண்ட வினைத்திறன் குறையும். அது ஒரு சாதாரண விடயம். அது நீங்கள் குளிர்சாதனப்பட்டி ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்குறாலும் அதுக்கும் ஒரு பொதுவான விஷயம்தான். எனவே நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறீங்கன்னா முக்கியமான சில விஷயங்களை பற்றி கவனிக்கிறது நல்லன்னு நினைக்கிறேன். கன விஷயங்களை பற்றி யோசிக்கலாம், பட் நான் சொல்கிற சில விஷயங்களை பற்றியாவது நீங்கள் கருத்தில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாதமாக இருக்கும். முதலாவது, உங்களோட வீட்டில் எத்தனை பேர், எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள் என்றதும், மற்றது அவங்களோட நாளுக்கு நாள் அவங்களோட உபயோகம் எந்த மாதிரி இருக்குன்ற விஷயத்தை பார்க்கணும். ஏண்டா 2 பேர் இருக்கிற ஒரு வீடு ஒன்று எடுத்து கொண்டோம்டா அது ஒரு பெரிய ஃப்ரிட்ஜ் ஒன்று அங்கே பாவிக்கிறதுக்கு தேவை இருக்காது. அதே போல் தான் 5 பேர் 6 பேர் இல்லாட்டி அதை விட கூட ஆக்கள் வீட்டை வசிக்கிறாங்கண்டா ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் ஒன்று, தனி கதவு இருக்கிற ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று பாவிக்கிறதும் அந்தளவுக்கு உபயோகமானது அல்ல. ஸோ அந்த விதத்தில் நீங்கள் உங்களோட உபயோகம் மற்றது வீட்டில் உள்ள நபர்களின் எண்ணிக்கையை பார்த்துட்டு எந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்குறீங்கன்ட்டு டிசைட் பண்ணணும். அது ஒரு காரணம். 2வது, உங்களோட பட்ஜெட், அதாவது எந்த அளவு காசு நீங்கள் இந்த குளிர்சாதன பெட்டி ஒன்றை வாங்குறதுக்கு செலவழிக்க தயாராக இருக்கிறீங்கன்றதும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ஏனெண்டா இப்போ மார்க்கெட்டில் நாங்கள் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 80,000 15 லட்சம் 20 லட்சம் வரைக்கும் ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்கக்கூடியதாக இருக்குது. அப்போ நீங்கள் எப்பயும் பார்க்க வேண்டியது உங்களோட தேவை என்ன மாதிரி, உங்களுக்கு தேவையான டெக்னாலஜி என்ன மாதிரி, அதாவது சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜா, டபுள் டோர் ஃப்ரிட்ஜா, நோ ஃப்ராஸ்டா, ஃப்ராஸ்ட் ஃப்ரீயா, இன்வெர்ட்டரா, அப்படி கன விஷயங்கள் இருக்குது. அப்போ உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயம் என்னன்றதை பார்த்து அதுக்கேற்ற ஒரு சன்னாமத்தில் ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்குறது உபயோகமாக இருக்கும். கடைசியாக இன்னொரு விஷயத்தையும் பார்க்குறது நல்லது. உங்களோட செலவு, இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்குறேன்டா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று இருக்கும், அந்த செலவுக்கு காலப்போக்கில் உங்களோட லாபம் என்ன மாதிரின்றதையும் யோசிக்கணும்.
அதாவது நார்மலாக நாங்கள் வீட்டு பாவனையில் எடுத்தோம்னா ஒரு 100 அலகுகள் போகிற ஒரு வீட்டொன்று எடுப்போமே 100 யூனிட்ஸ் ஒரு மாதத்துக்கு போகிறோம்னா கிட்டத்தட்ட ரூபா பெறுமதியில் 6000 ரூபா போல் இப்போதைக்கு செலவாகும். அப்போ அநேகமாக உங்களோட இருக்கிற ஃப்ரிட்ஜ் குளிர்சாதனம் பற்றி பழைய ஃப்ரிட்ஜுண்டா 10 வருஷத்துக்கு மேலே நீங்கள் பாவிக்கிறேன்னா 50% மேலே உங்களோட மொத்த மின் அலகுகளில் 50% மேலே ஃப்ரிட்ஜுக்கு தான் செலவழி. அப்போ ரூபா பெறுமதியில் பார்த்தா கிட்டத்தட்ட 3000 ரூபா தனியாக ஃப்ரிட்ஜுக்கு மாத்திரம் நீங்கள் செலவழிக்கிறீங்க மாதம். அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா பழைய ஃப்ரிட்ஜுக்கு பதிலாக புது டெக்னாலஜி R600 குளிராக்கி உடைய ஃப்ரிட்ஜ் ஒன்று நீங்கள் வாங்கினீங்கன்னா 50% உங்களுக்கு முன்ன சேமிக்கலாம். அதாவது ரூபா வடிவத்தில் சொல்கிறோம்னா 1500 ரூபா போல் சேமிக்கலாம் ஒரு மாதத்துக்கு. அப்போது ஒரு வருஷத்துக்கு பார்த்தா கிட்டத்தட்ட 18000, 5 வருஷம் போல் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு போல் நீங்கள் சேமிப்பு எடுக்கலாம் அந்த ஃப்ரிட்ஜில். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அது நான் சொன்ன ஒரு 2-3 விஷயங்களை பார்த்து வாங்கினாலுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். லாபம் தரக்கூடிய விடயமாக மாறும். அதே நேரத்தில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 45 வருடத்துக்கு மேலே உங்களுக்கு அந்த துறையில் ஒரு அனுபவம் இருக்கின்றபடியாக இந்த சக்தி நெருக்கடி அல்லது மின்சக்தி நெருக்கடி என்பது ஒரு சாதாரண வீட்டு நுகர்வோரில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது? இப்போ தினேஷ் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கிட்டோம்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். ஏதோ விதத்தில் ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கிட்டோம். ஆனால் அந்த ஃப்ரிட்ஜை நாங்கள் பாவிக்கிற விதத்தில் அது நுகரக்கூடிய மின் சக்தியை நாங்கள் சேமிக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கு பல வழிகள் இருக்கின்றன. அதுக்கு எங்களுடைய நடைமுறைகளை மாற்ற வேண்டும். நடைமுறைகள் நாங்கள் பழகிவிட்டோம். இவ்வளோ காலம் சும்மா பழகி கொண்டு வந்து விட்டோம். அதில் சில மாற்றங்களை நாங்கள் செய்ய வேண்டி இருக்கும். இப்போ பொதுவாகவே ஃப்ரிட்ஜுன்றது எந்த ஒரு மின் சாதனத்தை எடுத்துக்கொண்டாலும் அது மின் சக்தியை பாவித்து நாங்கள் இயக்குகிறோம். ஆனால் இப்போ மீன் விளக்குண்டா நாங்கள் தேவையில்லாத நேரத்தில் மின் விளக்கை நிப்பாட்டலாம், மின் விசிறி என்றால் அதை நிப்பாட்டலாம். ஆனால் ஃப்ரிட்ஜ் என்றது கிட்டத்தட்ட 24 மணித்தியாலமும் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு சாமான். எங்களோட வாழ்க்கை முறையில் அது இப்போ ஒரு இன்றியமையாத ஒரு பொருளாகி விட்டது. ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடே இல்லை. ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடே இல்லை. நாங்கள் அந்த காலத்தில் சுமார் ஒரு 40-45 வருஷத்துக்கு முந்தி ஃப்ரிட்ஜ் என்றால் என்னென்றே தெரியாத காலத்தில் இருந்த நாங்கள் கடைகளில் மாத்திரம்தான் அந்த பட்டர் அது இதெல்லாம் வச்சு கொண்டுக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜ் இருக்கும். இப்போ அப்படி இல்லை. ஒவ்வொரு வீட்டிலையும் கட்டாயம் ஃப்ரிட்ஜ் இருக்க வேணும். நாங்கள் அப்படின்னு சொல்லிக்கல தினேஷ் சொன்னது மாதிரி ஃப்ரிட்ஜ்ன்றது எங்களோட மின்சக்தியின் கொள்ளளவு நுகர்வில் பெரும்பகுதியை எங்களோட ஃப்ரிட்ஜ் எடுக்குது. அப்போ அந்த ஃப்ரிட்ஜில் நாங்கள் எவ்வளவு சேமிக்கணுன்றதை பற்றி தான் பார்க்க வேண்டும். இப்போ ஒரு வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருக்குன்னு சொன்னால் அந்த சின்ன பிள்ளைகள் எப்போவுமே சிறு குழந்தைகள் எப்போவுமே ஃப்ரிட்ஜை திறந்து அம்மா எங்கே சாக்லேட் ஒழிச்சு வச்சுக்கிறான்னு சொல்லி அதை தேடுறதுக்கும் இருக்குங்கள். இப்போ அதுகள் அப்படியான விஷயங்களை நாங்கள் குறைச்சி கொள்ளலாம். இதை பற்றி விவரமாக சொல்லணும்னு சொன்னால் இந்த தாக்கத்தை நாங்கள் குறைக்கணும்னு சொன்னால், அதாவது இப்போ ஏற்கனவே எங்களுக்கு மின் பட்டியல், அதாவது எங்களோட மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது. சமீப காலத்தில் இன்னும் பலவிதமான சங்கடங்களுக்கு ஏற்பட்டது. மின் வெட்டு இருந்தது, பல மணித்தியாலங்கள் மின் வெட்டு கூட இருந்தது. அதையெல்லாம் நாங்கள் ஒரு மாதிரி இப்போது நிவர்த்தி செய்து கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் இந்த மின் கட்டண உயர்வுன்றது இன்னும் எங்களை அழுத்தி கொண்டு தான் இருக்குது. என்னென்னவோ சில விஷயங்களை சொல்லி கொண்டிருந்தாலும் இன்னும் எங்களை சாதாரண ஒரு குடும்பத்தை அழுத்தி கொண்டு தான் இருக்குது. அதிலும் குறைந்தளவு மின் அலகு பாவிக்கிறவர்களைத்தான் கூடுதலாக பாதித்திருக்குது. நிச்சயமாக. அப்போ அந்த விதத்தில் நாங்கள் ஒரு குறைந்த அளவு வருமானம் உள்ள ஒரு குடும்பத்தில் எவ்வாறு இந்த மின் அலகுகளை சேமித்து அதில் எந்த ஒரு சின்ன நிவாரணமாவது பெற்றுக்கொள்ளலாம்ன்றதை தான் பார்க்க வேண்டும். சரி. அதே நேரத்தில் இப்போ தினேஷ்ட ஒரு கேள்வி கேட்கணும். இப்போது ஸ்ரீலங்கா நிறுவனத்துலேருந்து நீங்கள் வந்திருக்கிறீங்க. இப்போது நான் உங்களோட நிறுவனத்துக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்க வரேன் அப்படின்னு சொன்னேன். எவ்வாறான சலுகைகள் எனக்கு கிடைக்கும்? இப்போ பார்த்து கொண்டிருக்க மக்களும் யோசிப்பாங்க, நான் சிங்கருக்கு போய் ஃப்ரிட்ஜ் வாங்குறேன்னு சொன்னால் எனக்கு எவ்வாறான சலுகைகள் நீங்கள் தரப்போகிறீங்க அப்படின்னு சொல்லி பகிர்ந்து கொள்ளலாம். ராஜ், நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ சரியான நெருக்கடியான காலத்தில் தான் இருக்கிறோம். அதை நாங்கள் உணர்றோம். மது நிறுவனம் சார்பிலையும் நாங்கள் அதை உணர்றோம். பொருளாதார பிரச்சனை நிச்சயமாக இருக்குது. அப்போ நாங்கள் எந்த நேரத்திலையும் பார்க்குறது ஒரு கஸ்டமர் ஒரு ஆள் சாமான் ஒன்று வாங்க வாராருண்டா எந்த அளவுக்கு இலகுவாக அவருக்கு அந்த வசதியை செய்து தாரேன். அப்போ அந்த விதத்தில் நாங்கள் இன்றைக்கு ஃப்ரிட்ஜுகளை பற்றி கதைக்கிறபடியாக நாங்கள் ஷோரூமுக்கு வந்து யாராவது ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்குறேன்டா அவருக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரிட்ஜை எப்படி வாங்குறேன்ட்டு ஒன்று கேஷ் டிஸ்கவுண்ட்டுக்கு, அதாவது கேஷ் கொடுத்து உங்களுக்கு அதுக்கு ஒரு வெகுமதி ஒன்று கிடைக்கிற மாதிரி ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்க சந்தர்ப்பம். டிஸ்கவுண்ட்னா நீங்கள் எது மீன்? அதாவது நீங்கள் காசு கொடுத்துட்டு ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்குறீங்கன்னா அதுக்கு ஒரு சலுகை ஒன்று நாங்கள் கொடுப்போம்.
அதாவது ஒரு 50,000 கொடுத்து நான் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறேன்னு சொன்னேன், அதுக்கு நாங்கள் நீங்கள் வாங்குற ஃப்ரிட்ஜை பொறுத்து 5,000மோ 10,000மோ கழிவொண்டு கொடுத்துட்டு நாங்கள் விலை கழிவொன்று கொடுப்போம். அது ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் நேரடியான முறை உண்டு. அடுத்தது மாற்றீட்டு கழிவு முறை இல்லை வாங்கலாம். நாங்கள் ட்ரேடிங் ஆஃபர் வந்து சாதாரணமாக பாய்க்கிறது. அதாவது உங்கள்கிட்ட ஒரு பழைய ஃப்ரிட்ஜ் ஒன்று வீட்டை இருக்குண்டா, 10 வருஷமோ அதுக்கு மேலே பாய்க்கிற ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்குண்டா, அந்த ஃப்ரிட்ஜை எங்களுக்கு வழங்கினீங்கண்டா அதுக்கு ஒரு கழிவொண்டு நாங்கள் கொடுப்போம். அப்போ அந்த கழிவை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு தேவையான ஃப்ரிட்ஜை நீங்கள் வாங்கலாம். அது இன்னொரு முறை. அடுத்த 3வது முறையில் நான் சொல்கிறேன்டா, கிரெடிட் கார்டு அட்டைகள் எல்லாரும் பாவிக்கிறோம் தான். அப்போ உங்களுக்கு கிரெடிட் கார்டு அட்டை ஒன்று மூலமாகவும் 5 வருஷங்கள் வரை உங்களுக்கு கட்டி முடிக்கிற மாதிரியும் ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்குறதுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொரு நீங்கள் வாங்குகிற மாடல் சைஸை பொறுத்து அந்த ஆஃபர்ஸ் மாறுபடலாம். பட் அதிகபட்சம் 5 வருஷம் வரையில் உங்களுக்கு போயிட்டு வாங்கலாம். இப்போ யாராவது சொல்லலாம், எனக்கு இந்த 3 முறையிலேயும் ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்குறதுக்கு வசதி இல்லை, அப்போ நான் என்ன செய்வேன், எனக்கு வேறு ஏதாவது வழி இருக்காண்டோ? இன்னொரு வழி இருக்குது. அதாவது இலகு தவணை முறையில் சிங்க ஷோரூம் ஒன்றுக்கு போனீங்கண்டா 24 மாதம், அதாவது 2 வருஷங்கள் வரை உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஒன்று கட்டு காசுக்கு இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கக்கூடிய வசதியும் இருக்குது. அதுக்கான முறைகள் என்ன? அதாவது நீங்கள் உங்களோட வசிக்கிற இடத்துக்கு அருகாமையில் இருக்கிற சிங்க காட்சி அறைக்கு போனீங்கன்னா உங்களோட சில வெரிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எங்களுக்கு தேவைப்படும். அதாவது உங்களோட நீங்கள் என்ன மாதிரி ஜாப் ஒன்று செய்கிறீங்க, உங்களோட வருமானம் என்ன மாதிரி, முதல்ல சாமானங்கள்கிட்ட வாங்கியிருக்கிறீங்களான்ற சில விஷயங்களை பார்த்துட்டு அந்த ஷோரூம்லேருந்தே உங்களுக்கு குளிர்சாதன பெட்டி ஒன்று வாங்குறதுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் கஸ்டமர்ஸுக்கு எல்லா நேரத்திலையும் செய்கிறதுக்கு யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். உண்மையாகவே இவ்வாறான மின் உபகரணங்கள், ஃப்ரிட்ஜ், இவ்வாறான விஷயங்கள் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா சிங்க ஸ்ரீலங்கா நிறுவனத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் நிறைய விலைக்கழிவு இருக்கும். அதே நேரத்தில் நிறைய வழிமுறைகள் இருக்கும் வாங்குவதற்கு. தொடர்ச்சியாக நீங்கள் அதன் மூலமாக பயன்பெறலாம். இன்னும் நிறைய விடயங்களை நாங்கள் காய்க்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இடைவெளிக்கு போகிறோம். இடைவெளிக்கு பிறகு நாங்கள் மீண்டும் இணைந்திருக்கின்றோம் குட் மார்னிங் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சியின் ஊடாக. எனவே எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள் சிங்கர் ஸ்ரீலங்கா நிறுவனம் சார்பாக 2 சிறப்பான அதிதிகள். குறிப்பாக வீட்டில் எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான மின் உபகரணங்களும் பெற்றுக்கொள்ளக்கூடிய இலங்கையின் மதிப்புமிக்க ஒரு நிறுவனமாக திகழ்கின்றது சிங்கர் ஸ்ரீலங்கா நிறுவனம். எனவே அதனுடைய விலைக்கழிவுகள், அதனுடைய பொருட்களுடைய வாங்கும் வழிமுறைகளை நிறைய விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ எல்லாருக்கும் இருக்க ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், இரவில் நாங்கள் இந்த ஃப்ரிட்ஜை நிறுத்தி வைக்கிறதால ஏதும் பிரயோசனம் இருக்கா? ஆனால் நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு பொறியியலராக இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு அருமையான கேள்வி. என்னென்னு சொன்னால், இந்த கேள்வியை எனக்கு தனிப்பட்ட முறையிலேயும் சில பேர் இது என்னிடம் கேட்டிருக்கிறார்கள். இதுக்கு நாங்கள் ஒரு சொல்லில் பதில் ஆம் அல்லது இல்லை என்று சொல்வதை விட, இந்த ஃப்ரிட்ஜ்ன்றது என்ன, அதுக்குள்ளே என்ன நடக்கிறது, என்ன மாதிரி அதை வேலை செய்கிறன்ற பற்றி நாங்கள் ஒரு விளக்கமாக சொல்லிக்கொண்டால் அவரவரே தீர்மானித்து கொள்ளலாம் இதனால் பிரயோசனம் இருக்கோ இல்லையோன்றது. இப்போ ஃப்ரிட்ஜ்ன்றது அநேகமாக இப்போ உள்ள ஃப்ரிட்ஜ் எல்லாமே 2 கம்பார்ட்மெண்ட் இருக்கும். ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் அல்லது ஃப்ரிட்ஜ்ன்னு சொல்லி அதனுடைய டெம்பரேச்சர்கள், வெப்பநிலைகள் ஃப்ரீசரில் -18, ஃபுட் கம்பார்ட்மெண்ட்டில் +4 சென்டிகிரேட். இதுதான் இந்த டெம்பரேச்சர்கள். அப்போ நாங்கள் ஃப்ரிட்ஜை நிப்பாட்டும் போது என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த டெம்பரேச்சர் கூடும். நாங்கள் செட் பண்ணி வச்சுக்கிற டெம்பரேச்சரை விட அந்த டெம்பரேச்சர் கூடும். இது அந்த உணவின் தரத்தில் அல்லது சுவையில் என்ன தாக்கத்தை கொடுக்கும்ன்றதை தான் முதல் பார்க்க வேணும். இந்த நிப்பாட்டுறதால என்ன நடக்குதுன்றதை தான் பார்க்க வேணும். இப்போ அந்த பொருட்கள் ஒவ்வொரு விதமான உணவு பதார்த்தங்களை நாங்கள் அங்கே உள்ள வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு பதார்த்தத்துக்கும் ஒவ்வொரு டெம்பரேச்சர், உகந்த டெம்பரேச்சர் என்று சொல்லி இருக்குது. அதுக்கும் எவ்வளோ நேரத்துக்கு நாங்கள் வச்சிருக்க போகிறோம்ன்றதில் தங்கி இருக்குது. சில இப்போ மாமிசத்தை எடுத்துக்கொண்டால் அதை நாங்கள் ஒரு நீண்ட காலத்துக்கு வச்சுருக்கணும்னு சொன்னால் டெம்பரேச்சரை குறைச்சி தான் வச்சுருக்கோம். அது ஃப்ரீசரில் நீங்கள் சாதாரணமாகவே பார்த்துருப்பீங்க. அப்போ ஒவ்வொரு டெம்பரேச்சரில் நாங்கள் அப்படி உணவு பதார்த்தங்களை நாங்கள் வச்சுக்கொள்ள வேணும், பத்திரப்படுத்தி வைத்துக்கொள்ளணும் என்று சொல்லி இருக்கிற அந்த கட்டாயத்தில் இந்த
ஃப்ரிட்ஜை நாங்கள் இரவில் நிப்பாட்டி வைக்கிறதுன்றது அதுக்கு எதிர்மாறான ஒரு விளைவை கொடுக்க போகுது. இரவில் டெம்பரேச்சர் ஏறும், விடிய காலமையில் நாங்கள் அதை திருப்பியும் ஃப்ரிட்ஜை ஓன் பண்ணும்போது அந்த டெம்பரேச்சர் பழையபடி குளிரும். அப்போ மாறி மாறி ஏறி இறங்கி கொண்டிருக்கும். இது ஃப்ரிட்ஜில் ஒரு உணவு பதார்த்தத்தில் ஒரு தாக்கத்தை கொடுக்கும், நிச்சயமாக கொடுக்கும். இது ஒரு மறைக்கப்பட்ட உண்மை இல்லையா? அது ஒருவரும் அதை பற்றி சிந்திக்கிறது இல்லை. மற்றது இப்போ நாங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஃப்ரிட்ஜை ஓஃப் பண்ணி வைக்கலாம்ன்றதும் அதுக்குள்ளே இருக்கிற பொருட்களின் அளவை பொறுத்து இருக்குது. அதை நாங்கள் தேர்மல் மேஷ்ன்னு சொல்லுவோம், வெப்ப திணிவு. எவ்வளோக்குள்ள கூட பொருட்கள் இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு குளிர் இருக்கும். நீண்ட நேரத்துக்கு நாங்கள் நிறுத்தி வச்சாலும் ஒரு சின்ன டெம்பரேச்சர் தான் கூடும், ஓரளவு குறைந்த அளவு தான் கூடும். அதில் நிரம்பற்ற பொருட்கள் உணவு பண்டங்கள் உள்ளே இருந்தால். அப்போ நாங்கள் ஒவ்வொரு முறையும் எவ்வளோ உணவுப் பொருள் இருக்குது, எத்தனை மணித்தியாலத்துக்கு இது தாக்கு பிடிக்கும் என்றெல்லாம் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. மற்றது வெப்பநிலையை அளக்கிறதுக்கு சாதாரணமான ஒரு ஃப்ரிட்ஜில் வெப்பநிலை அளக்கிறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. என்ன வெப்பநிலை இப்போ அடைந்து விட்டது, இது பாதகமான வெப்பநிலையோ, இதுக்கு மேலே நாங்கள் போட சுவிட்சை ஓன் பண்ண வேணுமோ என்றெல்லாம் தீர்மானிக்கிறத ஒரு ஆளை நிப்பாட்டி வைக்கணும் ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்திலே. இதெல்லாம் முடியாத காரியம். இன்னும் ஒரு விஷயம், இதனால் பெருமளவு மின் சக்தியை நாங்கள் சேமிக்கிறதுக்கு இல்லை. ஏனென்றால் இரவில் நாங்கள் அதை ஓஃப் பண்ணி கொஞ்சம் சேமிக்கிறோம். ஆனால் அடுத்த நாள் காலமே அதே அளவு அந்த டெம்பரேச்சர் அதிகரித்ததை திருப்பி நாங்கள் பழையபடி அந்த எங்களுக்கு வேண்டிய வெப்பநிலைக்கு கொண்டு வர்றதுக்காக கம்ப்ரெசர், ஃப்ரிட்ஜில் உள்ள கம்ப்ரெசர் அதிகமாக வேலை செய்ய வேண்டிய, ஜீரோவில் இருந்து அப்படியே மேலே போகும், அதிகமாக வேலை செய்யும். அப்போ நாங்கள் முந்தி விட்டதை திருப்பி விடிய காலமே போடுறோம். இதை விடவும் ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டை நான் சொல்ல வேணும். தற்செயலாக காலையில் நீங்கள் மறந்து விட்டீர்கள், அதை சுவிட்சை திருப்பியும் ஓன் பண்ணுறதுக்கு மறந்து விட்டீர்கள்னு வைத்துக்கொள்வோம். என்ன நடக்கும்? முதலுக்கே மோசமாக போகும், அவ்வளோ பொருட்களும் வீணாக போகும். இப்போ இப்படியான தாக்கங்கள் அங்கே இருக்கிறது. அதனால் இந்த இரவில் நிப்பாட்டி காலையில் மீண்டும் அதை ஓன் பண்ணுவன்றதை நான் அவ்வளோ தூரத்துக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதனால் வர்ற சக்தி சேமிப்புன்றது வெகு சொற்பமானது. இதுதான் என்னுடைய நிச்சயமாக உண்மையான ஒரு கருத்தும் கூட. எனக்கு தினேஷ், இப்போ உங்கள்கிட்ட கேட்கணும், நீங்கள் கதைக்கும் போது குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க, இந்த மாற்றீட்டு கழிவு குளிர் சாதன பெட்டிகளுடைய பாகங்கள் மீண்டும் பாவனைக்கு உபயோகிப்பதனுடைய பயன் என்ன, மக்கள் மத்தியில் ஒரு சிந்தனை காணப்படுது என்பது தொடர்பாக. இது தொடர்பாக கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு பிழையான சிந்தனை, பொதுமக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு பிழையான சிந்தனை. என்னென்னா, நாங்கள் பழைய ஃப்ரிட்ஜஸை எடுத்து மாற்றீட்டு கழிவு ஃப்ரிட்ஜை பாவிக்கிறது நாங்கள் அது மூலமாக ஒரு லாபத்தை அடையிறதுக்கு இல்லை. நாங்கள் உண்மையாகவே அதை செய்கிறது நமது சுற்றுச்சூழல், நமது சூழலுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில் எப்படி ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்றுண்ட இருக்கிற ரெஃப்ரிஜரன்ஸ், அதாவது குளிராக்கியை எப்படி நாங்கள் அகற்றுவது என்ற ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் பழைய ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு அப்புறப்படுத்துகிறோம். உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நான் உண்மையாகவே சொல்கிறேன்னா, இந்த ட்ரேடின் ஃப்ரிட்ஜஸ், அதாவது மாற்றீட்டு கழிவு குளிர்சாதன பெட்டிகளை அகற்றும் போது எங்களுக்கு ஒரு விதத்தில் செலவொண்டு இருக்குது. அதாவது ட்ரேடின் இந்த பழைய ஃப்ரிட்ஜை நாங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண வேண்டும், போக்குவரத்து செய்ய வேண்டும், ஸ்டோரேஜ் செய்ய வேணும். ஏதாவது வேர்ஹவுஸ் ஒன்றில் நாங்கள் அதை பாதுகாப்பாக நாங்கள் அகற்றும் வரைக்கும் வைத்திருக்க வேண்டும். மற்றது கடைசியாகத்தான் இந்த அகற்ற பணி நடக்கிறது. அதாவது ட்ரேடின் ஃப்ரிட்ஜை டிஸ்போஸ் பண்ணுறது வந்து கடைசியாக தான். அப்போ இதுக்கு மேலதிகமாக நாங்கள் இந்த ப்ராடக்டை டிஸ்போஸ் பண்ணக்குள்ள நான் சொன்ன குளிராக்கி, அதாவது ரெஃப்ரிஜரண்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவோம். இப்போ பழைய குளிர்சாதன பெட்டி ஒன்றில் இருந்தால் அதில் இருக்கிற குளிராக்கி அநேகமாக சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். எனவே அதை அப்புறப்படுத்தும் போது மிக மிக கவனமாக அதை செய்ய வேண்டும். அது அந்த அளவுக்கு இலேசான காரியமும் அல்ல. மற்றும்படி எல்லாராலேயும் இந்த காரியத்தை செய்யவும் முடியாது. அதாவது ரெஜிஸ்டர்ட் இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது ஸ்ரீலங்காவில். அதுக்கு ஏற்ற இயந்திரங்கள் மற்றது அந்த நாலேஜ் இருக்கிற சில நிறுவனங்கள் மூலமாக மட்டும்தான் இதை செய்ய முடியும். அப்போ இந்த நான் குறிப்பிட்ட எல்லா இடங்கள்லேயும் அநேகமாக ஒரு விதத்தில் எங்களுக்கு காசு செலவழித்து தான் இந்த காரியத்தை செய்ய வேண்டி வரும். இந்த ஒரு பெரிய ப்ராசஸுக்கு நீங்கள் கொஞ்சம் காசு செலவழிக்கிறோம். அப்போ உண்மையாகவே நாங்கள் லாபம் அடைகிறது இல்லை. நாங்கள் இது ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம். சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு எங்களோட நிறுவனத்தின் சார்பாக செய்யக்கூடிய ஒரு விஷயமாக தான் நாங்கள் இதை கருதுகிறோம்.
எனவே அது ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். என்னென்னு சொன்னால் நீங்கள் வீட்டில் பழைய ஃப்ரிட்ஜ்களை தொடர்ச்சியாக பாவிக்கின்ற பொழுது தினேஷ் சொன்ன மாதிரி மின் கட்டணமும் அதிகரிக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய உணவுகள் அதே நேரத்தில் சுற்றுச்சூழலுக்கும் மாசுபடுத்தலை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக மாறும். எனவே நீங்கள் அதை கொடுத்துவிட்டு நீங்கள் புதிதாக வாங்கிக்கொள்ளலாம். இதில் நிறைவாக நான் கேட்கணும் தினேஷ்ட, இப்போ சிங்கர் நிறுவனம் சார்பாக எதிர்வரும் காலங்களில் எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்க போகிறீங்க இந்த மின்சக்தி தொடர்பாக? இப்போதைக்கு நாங்கள் சஸ்டைனபிள் எனர்ஜி அத்தாரிட்டி, அதாவது நிலைபெறு அதிகார சபை என்ற அரசாங்க நிறுவனத்தோடு சேர்ந்து சில ப்ரொஜெக்டுகளை செய்து கொண்டு போகிறோம். அதை பற்றிய மேலதிக தகவல்கள் உங்களுக்கு வருங்காலத்தில் தெரிய வரும்னு நினைக்கிறேன். அப்போ நாங்கள் நிறுவனம் என்ற சார்பில் எங்களோட நோக்கு, எங்களோட எய்ம் அடுத்த 5 வருடங்களுக்குள்ள எப்படியாவது தற்போது பாவனையில் உள்ள கிட்டத்தட்ட 5 லட்சம் பழைய ஃப்ரிட்ஜுகளை இந்த எனர்ஜி கிரிட்டிலேருந்து, இந்த நிலுவையிலேருந்து எப்படி அகற்றுறதுதான் எங்களோட நோக்கம். கிட்டத்தட்ட 5 லட்சம் பழைய ஃப்ரிட்ஜுகள் இந்த கிரிட்டிலேருந்து நாங்கள் வெளியே எடுக்கணும். அதாவது எனர்ஜியை சேவ் பண்ணுறது, சேமிப்பு எப்படி செய்கிறதுக்குன்றதுக்கு அது ஒரு மிக முக்கியமான விஷயம். இதன் மூலமாக கிட்டத்தட்ட 5 கிகாவாட் ஹவர்ஸ் ஒரு பிரமாண்டமான சேமிப்பு எங்களுக்கு செய்து கொள்ளலாம். அது நமது நாட்டுக்கும் அது பெரிய உதவியாக இருக்கும். ஆனால் அது இலகுவான விஷயம் அல்ல. அது சிங்கர் ஸ்ரீலங்கா நிறுவனத்துக்கு மாத்திரம் செய்யக்கூடிய விடயம் அல்ல. நான் முதல் குறிப்பிட்டது போல அரசாங்க நிறுவனங்கள், அதாவது சஸ்டைனபிள் எனர்ஜி அத்தாரிட்டி போன்ற அரசாங்க நிறுவனங்கள், மற்ற பிரைவேட் தனியார் நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவு மிக மிக முக்கியம் இந்த செயற்பாட்டை எங்களுக்கு முன்னுக்கு கொண்டு வரதுக்கு. நேரத்தில் இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணும். இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்கோம், பழைய ஃப்ரிட்ஜுகளை பாவித்து கொண்டிருப்பாங்க. சிலருக்கு அது ஒரு ஞாபகமாக கிடைச்சிருக்கும், கிஃப்டாக கிடைச்சிருக்கும். அதை அவங்க மாற்றுறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. இது நான் அந்த காலத்தில் வாங்கினது நல்லா பாவிக்குது அப்படின்னு சொல்லி அதுலேருந்து மாறாமல் அப்படியே இருந்து கொண்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நாங்கள் எவ்வளோ தான் புரிய வைத்தாலும் சில வேளை ஒரு அறியாமை காணப்படும். அவர்களுக்கு நீங்கள் சொல்கிற அட்வைஸ் என்ன? இதில் எந்த ஃப்ரிட்ஜாக இருந்தானே, அது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சென்டிமெண்டல் வேல்யூ இருக்கிற ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் சரி, புதிய ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் சரி, அதில் மின்சக்தியை சேமிக்கக்கூடிய சில வழிமுறைகளை நான் இப்போ சொல்லலாம். பல பேர் இந்த விஷயங்களை பற்றி சிந்திக்கிறது இல்லை. இப்போ நாங்கள் சொல்லி கொடுத்தால் அது அவருடைய மூளையில் அது வேலை செய்யும். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பழைய ஃப்ரிட்ஜ், ஒரு சென்டிமெண்டல் வேல்யூ உள்ள ஒரு ஃப்ரிட்ஜ்னு சொன்னால் அதை பக்கத்தில் வச்சுக்கொள்ளலாம். புதிய ஃப்ரிட்ஜை வண்டி பக்கத்துலேயே வச்சுக்கொண்டு வேலை செய்யலாம். வேண்டாம், மின்சக்தியை நாங்கள் சேமிக்கலாம். இதில் இப்போ ஃப்ரிட்ஜ்னு சொல்லும்போது என்ன நடக்குது ஃப்ரிட்ஜுக்குள்ளேன்னு சொன்னால், நாங்கள் எல்லாருமே யோசிக்கிறது டெம்பரேச்சரை குறைக்கிறோம், வெப்பநிலையை குறைக்கிறோம். வெளியில் அரை வெப்பநிலை 28-30 டிகிரின்னு சொன்னால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சால் அது 4 டிகிரி வரும். அல்லது மாமிசம், மீன் அப்படின்னு சொன்னால் மைனஸுக்கு போகும்னு சொல்லிலாம் தான் தெரியும். ஆனால் அந்த ஈரப்பதன் ஒரு சாமானை பற்றி ஒருவருக்கும் சரியான விளக்கம் இல்லை. இப்போ நாங்கள் ஒரு ஈரப்பதன், இப்போ நாங்கள் ஒரு எங்களோட வெளியில் அரை வெப்பநிலை ஈரப்பதன் எப்போவுமே கூடவாக தான் இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே நாங்கள் வைக்கும்போது அந்த ஈரப்பதன் அகற்றப்படுகிறது. அதாவது எங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளால் வெளியில் தண்ணி வர்றது எங்களுக்கு தெரியும். அது உறைபனியாகி அப்புறம் ஒரு ஹீட்டர் ஒன்று வேலை செய்து உறைபனி வெளியில் நீராகி வெளியில் வருது. அப்போ பாருங்கோ, நாங்கள் இந்த நீரை அகற்றுறதுக்காக முதல் கம்ப்ரெசர் வேலை செய்து அதை உறைபனி ஆக்கிறதுக்கும் ஒரு மின்சக்தியை நாங்கள் செலவழிக்கிறோம். பிறகு அதை அகற்றுறதுக்கும் ஹீட்டரை ஓன் பண்ணி அதை அகற்றுறோம். அப்போ இது ஒரு தேவையில்லாத வேலை. அப்போ எவ்வளோக்களோ நாங்கள் ஈரப்பதனை எங்களோட ஃப்ரிட்ஜுக்குள்ளே போடுறதை குறைப்போமோ அவ்வளோக்களோ எங்களுக்கு லாபம். ஈரப்பதன் எப்படி உள்ளே போகும்? நாங்கள் ஒரு கதவை திறந்து வச்சுருந்தால் வெளியில் உள்ள ஈரப்பதன் கூடின உஷ்ணமான காற்று ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகும். அப்போ அது ஃப்ரிட்ஜுக்கு ஒரு சுமை, அதை நாங்கள் குறைக்க வேணும். அப்போ நான் முந்தி சொன்ன மாதிரி ஃப்ரிட்ஜை திறந்து வைத்திருக்கிற நேரங்களை நாங்கள் குறைக்க பார்க்க வேணும். அம்மா மாதிரி சில நேரம் ஃப்ரிட்ஜை திறந்து வச்சு கொண்டு தான் இன்றைக்கி என்ன சமைக்கலாம்னு சொல்லி ஒவ்வொன்றா எடுத்து பார்த்து சில நேரம் சொல்லுவார்கள். இப்போ அதை எல்லாத்தையும் நாங்கள் கொஞ்சம் எங்களோட அதான் முதலே சொன்ன மாதிரி எங்களுடைய பழக்க வழக்கங்களை கொஞ்சம் நாங்கள் மாற்றிக்கொள்ள வேணும். மற்றது எந்த ஒரு பொருளை எடுத்துக்கொண்டாலும் அதை வெளியில் எடுத்து அதை நாங்கள் நீர் படிஞ்சு விட்டதுன்னு சொன்னால் அதை திருப்பி வைக்கும்போது அந்த நீரை அகற்றி ஒரு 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 உலர்ந்த துணியால் அது எல்லாத்தையும் துடைச்சி போட்டு உள்ளே வச்சோம்னு சொன்னால் ஈரப்பதனை நாங்கள் குறைக்கலாம். இப்படியாக பல விதமாக நாங்கள் இந்த விஷயங்களை குறைச்சி கொண்டு வரலாம். இன்னும் கன விஷயங்கள் சொல்கிறதுக்கு இருக்குது. ஆனால் சரி, உண்மையாகவே இந்த நிகழ்ச்சியில் சிங்கர் ஸ்ரீலங்கா நிறுவனம் சார்பாக 2 விசேஷமான அதிதிகள் இணைந்து கொண்டிருந்தார்கள். ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கணும் என்ற இவ்வாறான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். அதே நேரத்தில் மின்சக்தியை சேமிக்கிறதுக்கு சிங்கர் ஸ்ரீலங்காவிலிருந்து விற்கப்படுகின்ற இந்த குளிர்சாதன பெட்டிகள் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதையும் மிக தெளிவாக ஒரு இன்ஜினியர், அதே நேரத்தில் ஒரு பிராண்ட் மேனேஜரும் எங்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தாங்க. எனவே இருவருக்கும் சக்தி டிவியின் குட் மார்னிங் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி சார்பாக எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. நன்றி. வணக்கம்.
மற்றொரு குட் மார்னிங் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் விடைபெறுவது எஸ். ராஜ்குமார். நன்றி, வணக்கம்.